அவர் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் எழுதியிருக்காரு, நாட் ஜஸ்ட் இந்தியன் ரோட்ஸ், எக்ஸாட்டிக் இன்டர்நேஷ்னல் ரோட்ஸ் ஆஸ் வெல் அப்படின்னு. அதை பார்த்தோன்னே நம்ம கண்ணெலாம் அப்படியே அப்படின்னு இருந்தது. பிகாஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்தியாவில் வந்து லே லடாக் மட்டும் போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரேட் ஓஷன் ரோடு, இல்லை இதே வந்து யூஎஸ்ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஸ்டர்ன் ஃப்ரீவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இன்டர்நேஷ்னல் ரோட்ஸ் வந்து வேர்ல்டு ரினோன் இன்டர்நேஷ்னல் ரோட்ஸ்லாம் இருக்குது. அதில் எல்லாமே கவர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ண முடியல.